நீங்க இன்னும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா இந்த வீடியோக்கு கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பெல் ஐகானும் வரும். அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்கும். அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய எல்லா அப்லோட்ஸுமே உங்க ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸா வந்துரும்.